ஃபஸ்ட்டு டோரை ஓப்பன் பண்ணிவிடுங்க. துணி போடுறது கவனமாக பார்த்துக்கணும். இதுக்கு உள்ளே தான் போடணும், இந்த ஸ்டீல் கீழே தான் வரணும் உங்களுக்கு. அது மாதிரி துணி வெளியே வராமல் பார்த்துருங்க. அது மாதிரி குத்தி இருக்காமல் ஃப்ரீயாகவே போட்டுடுங்க உங்களுக்கு. இல்லைன்னா மேலே ஒரு கை ஃப்ரீயாக போகிற அளவுக்கு எவ்வளோ கேப் அவ்வளோ துணி போட்டுடுங்க. துணி போட்டாலும் பாக்கெட்டில் காயின் சூக்கு இருக்கக்கூடாது, அது மாதிரி கசக்கிட்டு போடக்கூடாது. ஒவ்வொரு துணியும் உதறி எடுத்து நல்லா நீட்டாக போட்டுடுங்க. பவுடர் தான் யூஸ் பண்ணதாச்சுன்னா இந்த பெரிய ட்ரையில் போட்டுடுங்க. ஒரு லிக்விட்னா நீங்கள் இங்கேயும் ஊற்றிக்கலாம், இங்கேயும் ஊற்றிக்கலாம், மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இது எதுக்குன்னா துணி மணத்து கம்ஃபர்ட் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் அதாவது கம்ஃபர்ட் அந்த மாதிரினா இதில் யூஸ் பண்ணி கம்ஃபர்ட் வந்து கொஞ்சம் தண்ணி யூஸ் பண்ணி விட்டுன்னு கட்டியாக ஊற்றக்கூடாது. கட்டியாக ஊற்றுனீங்கன்னா தண்ணி வந்து பிறகு உள்ளே போகாது, அட்டமரை அப்படியே நிற்கும். தண்ணி மிஸ் பண்ணால் ஈஸியாக வெளியே போயிடும் உங்களுக்கு. லிக்விட்னா மேலே மூடி கணக்கு வரும். பவுடர்னா உங்களுக்கு தேவைக்கு ஒரு ஸ்பூனோ 2 ஸ்பூன் போட்டுடுங்க. லிக்விட் அதை மேக்ஸிமம் எழுதிருப்பாங்க, அதுக்கு ஃபுல்லாகவே நிரப்பி வைக்கிடுங்க. சரிங்களா? போட்டு டோரை க்ளோஸ் பண்ணிட்டோம். பவுடர் துணியெல்லாம் பண்ணி முடிஞ்ச வரைக்கும் பவுடர் பண்ணால் டச்சு தான், இந்த 2 பட்டுமே டச்சு தான், ஸ்லோவாக தான் ஆன் ஆகும். அப்புறம் நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்சைடு நீங்கள் ரொட்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் பவர் ஆன் பண்ணது காட்டணும், லைட் எரியும் காட்டணும். அதாவது இது வந்து பவர் ஆன் பண்ணுறது, இது பாஸ் பண்ணுறது. நம்ம இதெல்லாம் அது எல்லாமே உங்களுக்கு போகிற செட் பண்ண ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இப்போ நார்மலாக எல்லா கிளாத்தையும் யூஸ் பண்ணுறதுன்னா சூப்பர் ஸ்பீடு பேண்ட் சட்டை சாரி நைட்டி காட்டன் எல்லாம் சேர்த்து மிக்சிங் போனால் சூப்பர் ஸ்பீட் யூஸ் பண்ணிடுங்க. தனித்தனி ஆப்ஷன் இருக்குது. இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு போனால் அந்த ஹைஜீனிக் ஸ்ட்ரீமில் காட்டன், அதுக்கு அடுத்து இருக்குது காட்டன் தான். ரெண்டுமே காட்டன் ட்ரெஸ் தான் போடணும். ரெண்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட்னா ஃபஸ்ட்டு காட்டன் வந்து ஹீட்டர் ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகும், காட்டன் வந்து ஹீட்டர் ஒர்க் ஆகாது உங்களுக்கு. இது ஹீட்டர் ஆன் பண்ணுறது எப்படி கண்டுபிடிக்கிறீங்க? எல்லாம் தெரியும் அப்படி தானே? இந்த காட்டன் காணிக்கும், ஆனால் அதில் ஒர்க் ஆகாது உங்களுக்கு. அதான் எக்கனாமிக் காட்டன், கரண்ட் பில் கொஞ்சம் கம்மியாக வரும். சரிங்களா? இதில் காணிக்கும், இதில் காணிச்சுன்னா அது ஒர்க் ஆகாது அதில் உங்களுக்கு. அது மாதிரி சிந்தடிச்சுனா சேரீ யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சேரீல பட்டு அதெல்லாம் போனோம்னா நார்மல் சேனலில் கொடுத்து வச்சுருங்க. கையெழுத்துனா அந்த சின்ன குழந்தை துணி ரெண்டு சன்ஸ்கிரீன்னா அலசி புனி தரும். சப்போஸ் வெளியே துவச்சிட்டு உள்ள அலசினா உள்ள அலசி புனிஞ்சிடலாம். சிலவங்க எனக்கு ஸ்பின் ஒத்தே போகுதுன்னா ஸ்பின்னு தனியாக ஸ்பின் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து குயிக் வாஷ், சீக்கிரமாக துவைக்கிறது. இந்த அர்ஜென்ட்டாக வெளியே போகணும், இல்லை ஒரு ட்ரெஸ் 2 ட்ரெஸ்னா இல்லை போட்டுருங்க. சூப்பர் ஸ்பீடாக எல்லாமே சேர்த்து சீக்கிரமாக தரும். ட்ரெஸ்ஸு மைபர் காட்டினா அந்த டாக்டர் மாதிரி போடுவாங்க, நைஸ் கோட்டு மாதிரி ஒன்று அந்த மாதிரி ட்ரெஸ் இங்கே போட்டுடுங்க. இன்ட்ரெஸ்டிங் கோல்டுனா சில துணி நூலில் துவச்சினா நூலாக வரும். இந்த சின்ன கொஞ்சம் அந்த மாதிரி துணிகளை போட்டிங்கன்னா நூல் தண்ணி வர சீக்கிரம் கிழிஞ்சி போகாது. இதில் எக்கோ பபுள்ஸ் ஒர்க் ஆகாது, ஹீட்டும் ஒர்க் ஆகாது. சரிங்களா? அடுத்தது சாயம் போடுறது. சாயம் போடுறது உள்பக்கம் வெளிப்பக்கமாக மாற்றி போட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஊழ்னா கம்பளி சொட்டு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு, டெலிகேஷனாக வேப்பர்ஸ் துணியில் பனியக்காது இன்னர் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் இதில் போட்டுடுங்க. பெண்டிங்னா பெட்ஷீட்டு போடுற, இது வந்து பனியனு அந்த மாதிரி. கீழே வந்து பெட்ஷீட்டு போடுற அந்த மாதிரி போட்டோம். நீங்கள் என்ன துணி போடுங்க தவிர நீங்கள் போடுறது அதுக்கேற்றாப்புல அந்த இதை நம்ம செட் பண்ணிட்டு ஸ்டார்ட் வச்சு கொடுத்தா போதும். அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் ஆட்டோமேட்டிக் செட் ஆகும், ஸ்பின் ஆட்டோமேட்டிக் செட் ஆகும். இந்த 2 ஆப்ஷன் நம்ம அடிஷனல் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த ரெண்டுமே இது மேலே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட் ஆகிடும். ஃப்ரீ வாஷ்னு சொல்லுவாங்க. இருக்க டைம்லேயே ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா துவைக்கும். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஊற வச்சு துவைச்சி தரோம் உங்களுக்கு. இப்போ ஊற வைக்கணும் ஒரு கரெக்ட்னா துணியை போட்டு சூப்பர் சூப்பர் பண்ணிட்டு இதை ப்ரெஸ்னா ஊற வச்சு துவைச்சி தரோம் உங்களுக்கு. வேண்டாம் எடுத்து விட்டுக்கலாம். அடுத்த ஆப்ஷன் என்னன்னா இண்டக்ஷன் கோல்டு மாதிரி அடிஷ்னல் ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா பவுடர்லாம் எடுத்து எக்ஸ்ட்ரா துவைக்கும். இது அடிஷ்னல் வாஷு பவுடர் இங்கே போட்டுக்கணும். அதே சிம்பிள் இங்கே இருக்கும். அடிஷ்னல் பவுடர்லாம் அடுத்து துவைக்கும். அடுத்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா கூட ஒரு வாட்டி அவசியம். நம்ம எக்ஸ்ட்ரா தேவைன்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒன்று நீங்கள் வேணால் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எப்படி சொன்னீங்க? இது நம்ம அதில் லிக்விட் போடணும்னா இது அடிஷ்னல் ஒருக்க போடணும். போட்டு இது அது கூட ஒரு அலசி தரோம் உங்களுக்கு. இதுவும் ஒரே ஆப்ஷன் தான் உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ட்ரம் சுத்தம். அதுக்கு பிறகு ஸ்கேனர் ட்ரம் கிளீனிங். ஒரு கிளீனிங் ஃபஸ்ட்டு ட்ரம்கில் வச்சு ஸ்டார்ட் கொடுக்கணும். கொடுத்தோன்னா ஒரு 20 நிமிஷம் கழிச்சு எதில் டவுன்லோடில் வச்சு கொடுக்கணுமா? எதில் வச்சு கொடுக்கணும்? ட்ரம் கிளீனிங். ட்ரம்கில் வச்சுட்டு இந்த கடைசி இந்த 20 நிமிஷம் இருக்குங்களா கம்மியான பிறகு இங்கிருந்து தண்ணி வரும். இதோட ஓப்பன் பண்ணிங்க. தண்ணி வந்துச்சுன்னா அதை ஊற்றிவின்னு சேர்த்து உள்ளே ஊற்றி விட்டுருக்கணும். ஃபஸ்ட் வாட்டி தண்ணி எடுக்கும், அதை 20 நிமிஷத்துலேயே வெளியே தள்ளிட்டு 2ஆவது வாட்டி தண்ணி எடுக்கணும்னா நீங்கள் ஒரு ஊற்றணும் வந்தாங்க. ஃபஸ்ட் வாட்டி ஊற்றினீங்க ஃபஸ்ட்டே வெளியே போயிடும், அது பிரயோஜனம் கிடையாது. 2ஆவது வாட்டி தான் ஊற்றணும். இதை பாஸ் பண்ணிட்டு நம்ம 2ஆவது வாட்டி பாஸ் பண்ணலாம். அப்படியே ஊற்றிக்கலாம். அப்படியே ஊற்றிக்கலாம். இங்கே தண்ணி சதவீதம் சுற்றி ஊற்றிக்கோங்க.
இதை கலத்துனீங்கன்னா இது தெரியாம நீங்க காயின்ஸ் விட்டுற போனே வெளியே வந்துடும். இதை ஒரு 15 நாள் வரைக்கும் ஒரு அதை க்ளீன் பண்ணு. ஒரு துணி ஒரு மாதிரி ஸ்மெல் ஏதாவது வந்துச்சுன்னா இதை க்ளீன் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? அதை ஓப்பன் பண்ணி உள்ள அந்த இது இருக்கும் அப்படிதானே? தண்ணி உள்ள நிற்கும். தண்ணி கலத்துங்க. சரி. இப்போ கலத்தினோட தண்ணி நிற்கும் உங்களுக்கு. கலத்துல இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டேன். சரிங்களா? சரி. இந்த ரெண்டுமே இதை க்ளீன் பண்ணலாம்னா இங்கிலீஷன் காமிச்சு கொடுக்கும். ஒரு திரும்ப மாதிரி படம் போட்டு இங்கிலீஷன் காமிச்சு கொடுக்கும். இதை க்ளீன் பண்ணால் துணியில் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் உங்களுக்கு. சரிங்களா? சரி.